ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு வந்தது வேர்பூலோட மைக்ரோவேவ் அவன் அதோட பிசிபி தான் வந்திருக்கு கம்ப்ளைண்ட் என்னன்னா இது ஆன் ஆகலை, அதுதான் கம்ப்ளைண்ட். ஸோ பார்க்கலாம் வாங்க. கம்ப்ளைண்ட் பார்க்கும்போது இந்த டிரான்ஸ்ஃபாரம் தான் இஷ்யூ. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபாரம் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னா, நம்ம இங்கே இந்த இடத்துல நம்மளுக்கு 220 வோல்டேஜ் கொடுத்தா இந்த சைடில் நம்மளுக்கு 11 வோல்ட்டும் 7 வோல்ட் வரும். ஸோ 11 வோல்ட்டும் 7 வோல்ட் வரலைன்னா பிசிபி ஆன் ஆகாது. ஸோ இது செக் பண்ணதில் இந்த டிரான்ஸ்ஃபாரம் கம்ப்ளைண்ட்டு, இந்த டிரான்ஸ்ஃபாரம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதே வேறு மாடல் டிரான்ஸ்ஃபாரம் போட்டிருக்கும். வேறு மைக்ரோன் இது இந்த டிரான்ஸ்ஃபாரம் கிடைக்காது. ஸோ வேறு மைக்ரோன் போர்ட்லேருந்து இந்த டிரான்ஸ்ஃபாரம் எடுத்து போட்டிருக்கோம். 7 வோல்ட்டு 11 வோல்ட் டிரான்ஸ்ஃபாரம் இதில் போட்டிருக்கோம். ஸோ செக் பண்ணலாம் வாங்க. இப்போ பவர் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இதுதான் டோர் சுவிட்ச். ஸோ டோர் சுவிட்ச்க்கு டைரெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் ஆயிடுச்சு. கேமராவில் பிளிங்க் மாதிரி தெரியும் உங்களுக்கு. எல்லா ஃபங்க்ஷன்ஸ் ஆன் ஆகுது. ஸோ ஸ்டார்ட் கொடுத்தா ஓகே, ஃபங்க்ஷன்ஸ் ரெடி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மைக்ரோவேவ் அந்த மாதிரி போட் உங்களுக்கு சர்வீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சர்வீஸ் சென்டர் காட்பாடியில் இருக்குது. தேங்க்யூ.